வணக்கம். இன்னைக்கு சமைக்க போகிறது கோழி ஈரல் பிரியாணி. வெரைட்டியாக சமைக்கிறோம், வெறித்தனமாக சாப்பிட்றோம். இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துடலாம். ஈரலில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது, அதனால் பூண்டு அதிகமாக சேர்த்து அரைச்சிக்கணும். கல் உப்பு, கறியோட பச்சை வாசம் போறதுக்கு மஞ்சளை தடவிடலாம். அரைச்ச மஞ்சள் விழுது, எல்லாத்தையும் கலந்துடலாம். வெங்காயம் நல்ல இலை வெங்காயமாக இருக்குது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், குருமிளகு எல்லாத்தையும் நுணிக்கலாம்யா. நாட்டு சக்கரை நல்லெண்ணெய், நாட்டு பசுனை, பட்டை வகைகள், நறுக்கிற வெங்காயம்,
வெங்காயம் நல்லா வணங்குறதுக்கு கல் உப்பு போட்டுடலாம். கல் உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுதை, இஞ்சி பூண்டு விழுதை நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் கிண்டிக்கலாம். நறுக்குன தக்காளி, புதினா இலை, அரைச்ச மல்லி விழுதை, அரைச்ச மஞ்சள் விழுதை, சுத்தமான தயிரை, எலுமிச்சம்பழ சாறை, சுத்தம் பண்ணி வச்ச கோழி ஈரலை, ஊற வச்ச பிரியாணி அரிசி, அரிசியை விட ஒரு மடங்கு அதிகமாக தண்ணி ஊற்றிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காரம்லாம் சரியா இருக்குதுயா. கொஞ்சம் வேகட்டும். ஈரல்லாம் ஊட்டச்சத்து அதிகமா இருக்கு. ரத்த சோகை, உடம்பு சோறு உள்ளவங்க அடிக்கடி ஈரல் சாப்பிட்டு வந்தா சீக்கிரம் குணமாயிரும். பிரியாணி அடியில் வெந்துருச்சு, தம் போட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு, கொத்தமல்லியை போட்டுடலாம். ஈரல் பிரியாணி உப்பு காரமெல்லாம் சேர்ந்து சும்மா நறுக்குன்னு இருக்குதுயா. அதுவும் ஈரல் பஞ்சு போல வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல மென்மையா இருக்கியா.